ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன மீன் பிடிக்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பறவைப்பொடி மீனுங்க. என்னடா பறவைப்பொடி அப்படின்னு சொல்கிறான்னு நினைக்காதீங்க. எங்கள் ஊரில் இந்த மீனுக்கு இதுதான் பேர். வீடியோவில் காட்டுறேன். அந்த மீனை பார்த்துட்டு உங்கள் ஊரில் இந்த மீனை எப்படி சொல்கிறாங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க எப்படி மீன் பிடிக்காங்கன்னு பார்க்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற எல்லோரும் மறக்காமல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த பறவைப்பொடி மீன். இந்த மீனை வந்து உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில நேமு. நம்ம ஊரில் பறவைப்பொடின்னு சொல்லுவாங்க. இந்த மீனை வந்து குழம்பு வைக்கலாம், பொரிச்சும் சாப்பிட்லாம். ரெண்டுமே சூப்பராக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.